ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் டிவியின் தமிழ் சேனல். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டவல் எப்படி ஓரம் அடிக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு டவல் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு மேட்சிங்காக நூல் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம என்ன கலர் டவல் எடுத்துக்கிறோமோ அதுக்கு மேட்சிங்காக நூல் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒயிட் கலர் எடுத்துக்கிறனால ஒயிட் கலர் நூல் எடுத்துக்கிறோம். அதே மாதிரியே சேம் கலர் நம்ம பாபினில் சுற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு பாபினில் சுற்ற தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சுற்றி வச்சுக்கோங்க. சுற்றிட்டு நம்ம இப்போ டவல் எடுத்துக்கிறோம். டவலில் இந்த மாதிரி பிசுறுலாம் இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டவலை நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இப்போ விரிச்சு விட்டுருக்கோங்க. இந்த மாதிரி பிசிறு மட்டும் பார்த்து நல்லா ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணுங்கள். கோணையாக கட் பண்ணிங்கன்னா அப்புறம் தையல் மடித்து தைக்கும் போது நம்மளுக்கு மிஸ்டேக்காக வரும். ஒரு சைடாக போன மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சுது. கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம நூல் கோர்த்து இதை ஒரு மடிப்பு மடித்து மறுபடியும் இன்னொரு மடிப்பு மடித்து இந்த ஓரத்தில் ஸ்டிச்சிங் போட போகிறோம். பார்க்கலாம். நூல் கோர்த்துக்கலாம். நூல் கோர்த்துட்டோம். நூல் கோர்த்ததுக்கப்புறம் உள் சைடு வெளி சைடு எதுன்னு பார்த்து நம்ம தைக்கலாம். மேக்ஸிமம் டவலில் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படி நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுதுன்னா பார்த்து எப்படி உள் சைடு உள் எப்படி மடித்து தைச்சிக்கலாம். ஒரு மடிப்பு மடித்து அதை இன்னொரு மடிப்பு மடித்தோன்னா போதும். இதே மாதிரியே தான் மடித்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஜிக்ஸாக்னு ஒன்று போடணும். அதாவது முன்னாடி போட்டு அது போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு தையல் பிரியாமல் இருக்கும். அதே மாதிரியே மடக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓரத்தில் தையல் போடலாம். அப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். அவ்வளோதான். அதே மாதிரி முடியும் போதும் நம்ம ஒரு ஜிக்ஸாக் முன்னாடி போயிட்டு பின்னாடி அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்படி தைக்கும் போது நம்மளுக்கு தையல் பிரியாமல் இருக்கும். நல்லா நீட்டாகவும் இருக்கும். அந்த எண்டிங்கில் போட்டிங்கன்னா ஸ்டிச்சிங் நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ராஸ் நூலை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதர் சைடும் நம்ம தைச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஓரம் அடிக்கிறது. எக்ஸ்ட்ராஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம டபுள் சைடும் ஓரம் அடிச்சிட்டோம். நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம டவல் இப்படி யூஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு லாங் லைஃப் வரும். நல்லாயிருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.